எலும்பு. எனக்காக நிறைய பேர் வந்து விஷ் பண்ணிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ஒரு தேங்க்யூ. எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் இதே ஆர்டர் பண்றவங்க உங்க ஃபேமிலியில் ஒருத்தங்க இருப்பாங்க. அது யாருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நம்ம ஃபேமிலியில அதே இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போறோம்? இலை போடுங்க. கெஸ் தி ஃபுட் சேலஞ்ச். கெஸ் தி ஃபுட் சேலஞ்ச். எல்லாரையும் பிடிச்சா சோமந்திரகாளி. ஹாய் फ्रेंड्स, வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படினு பாத்தீங்கன்னா கெஸ் தி ஃபுட் சேலஞ்ச். ஓகே, கொத்து பரோட்டா, சிக்கன் 65, பீச் பரோட்டா, நூடுல்ஸ், அப்புறம் வந்து சிக்கன் ரைஸ், அப்புறம் இட்லி, தோசை, பீச் பரோட்டா, அப்புறம் வந்து எல்லா டிஷ்ஷும் இருக்கும். ஹோட்டல்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு. இதை மோப்பம் முடிச்சு யார் என்னென்ன கெஸ் பண்றாங்களோ அதை ஓகே ரெடியா? சரி, நீங்க கண்டுபிடிக்காதீங்க. ரெண்டு பேருக்குமே கண்டுபிடிச்சா ரெண்டு பேருக்குமே ஷேர் பண்ணி. எலி 80 இது வந்து எலி 80ஆமா? இது புரோட்டாவா இருக்கும். அப்ப அது என்னவா இருக்கும்? புரோட்டா சொல்லிருக்காங்க மேடம். நான் அது பார்க்கவே இல்ல. இது புரோட்டாடா. எனக்கே தெரியும். எப்பறா எல்லாம் கரெக்ட்டா சொல்றீங்க? தோசையா? நான் சொன்ன தோசை சிம்பிளா வெஸ்டர்னிடா எல்லாத்தையும். ஆமாடா டே, என்னடா மோப்பனாங்களா இருக்கீங்க. சப்பாத்தி, ஏதோ முறையில பாத்து சிக்கன் ரைஸ். கடைசி நிமிஷத்துல எப்படி சொல்ல முடியும்? அவ கெஸ் தான் பண்ணா. விடு கிழிச்சா. இது கட்டான் முடிச்சு. தோசை, இட்லி, கொட்டாத்தா, கொத்து பரோட்டா, ஒண்ணே பரோட்டா, பரோட்டா, வெண்டை. ஓகே, chicken rice, chicken 65, ஈரல் கிரேவி. யாருக்கெல்லாம் ஈவல் பிடிக்கும்? இந்த பைக்கு இது ஈரல் குழம்பு, சாம்பார், கத்திரிக்காய் போட்ட கத்திரிக்காய் பவுல் சாம்பார். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா குருமா, பரோட்டா, குருமா, சப்பாத்தி, தோசை, சட்னி, சிக்கன் ரைஸ், பிளா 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 பிளா. சரி, ஓகே ரெடி, சாப்பிட்றோமா? ஓகே கைஸ், ரொள்ளி எல்லாத்தையும் எடுத்து ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஓகே ரெடி? டன். இப்போ பேட்டர் 2 பாயிண்ட் வந்துச்சு. ஓகே ரெடி, ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிடுறேன்? நான் கையை போட்டு பெரட்டுறது, காலை விட்டு பெரட்டுறது இதெல்லாம் வைக்கவே கூடாது. நான் ஐ எம் ஆல்சோ சிக்கன் ரைஸ், மை லவ்வபிள் சிக்கன் ரைஸ். வாவ், செம்ம டெம்பிங் வருது. ஸ்டார்டிங்லேவா எலும்பு, சிக்கன் எலும்பு. மேடம் குத்துட்டு வட்டவா? சொக்க. தின்னுட்டுங்க. 65 பே பண்ணுவோம். காலிஃப்ளவர் சில்லி வாங்கிக்கலாம்ல. ரொம்ப நேரம் அப்புறம் சிக்கன் 65 சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆகுது. நான் விளையாடுறேன். இல்லை, காலிஃப்ளவர் சில்லி கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணுங்க. நேரம் வேணுமா? சாம்பார் சூப்பராக இருக்கு. எப்போ ஹோட்டலுக்கு போனாலும் இதே ஆர்டர் பண்ணுறவங்க உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்க இருப்பாங்க. அது யாருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நம்ம ஃபேமிலியில மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டவங்க. இது மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸே இல்லை. மஞ்சளாமா? இது மஞ்சளா? கிடையாது. எனக்காக நிறைய பேர் வந்து விஷ் பண்ணிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ஒரு தேங்க்யூ. ஓகே गाइस, சீரியஸாவே லாஸ்ட் பர்த்டே வீடியோல எல்லாரும் சூப்பரா விஷ் பண்ணிருந்தீங்க. கிட்டத்தட்ட 110 கமெண்ட். ஆமா, ஆனா எல்லாமே பர்த்டே விஷ் தான்ப்பா. இவ்ளோ லவ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பர்த்டே டின்னர் இது எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஈரல் கறின்னு ஒன்று வச்சாங்க. ஆக்சுவலி எனக்கு ஈரலே பிடிக்காது, அதனால சாப்பிட வேண்டாம். இதை முடிச்சுட்டு நான் தோசைக்கு வைங்க. ஐயோ
சாம்பார் வேணுமா? சட்னி 8 டிஷ் இருக்குல்ல. அப்போ பிடிக்கும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த ஃபேமிலியிலே இவர் எனக்கு மட்டும் தான் பிடிக்கும். அது ஏனோ எனக்கு ஈரல் பிடிக்காது. சொல்லும்போது இட்லி சாப்பிட்டா எப்படி? சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நல்லா காலி பண்ணிட்டேன். கீர்த்தனா உங்கள்கிட்ட நான் உண்மையை சொல்ல சத்தமா சொல்றி. சட்டா கீர்த்தனா உன்கிட்ட உண்மையை சொல்ல போவேன். நேற்று பிறந்தநாளே கிடையாது. ஏன்னா நீ உனக்கு குப்பை தொட்டிலேருந்து எடுத்தாங்க. ஆமா தானம்மா, பல வருஷமா இந்த உண்மையை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். 2 பேருமே குப்பை தொட்டிலேருந்து தான் எடுத்தேன். தேவைதான். அப்படி உண்மையாவே குப்பை தொட்டியில் எடுத்துட்டு வந்திருந்தானே என்ன பண்ணிருப்பீங்க? என்ன பண்ணிப்போம்? தெரியல. இந்த சினிமாவில் வர மாதிரி உண்மையான ரியல் அப்பா அம்மா யாரு நான் தேடி கண்டுபிடிக்க போறேன். அப்படிலாம் கண்டுபிடிப்பீங்களா என்ன? நம்மளுக்கு சோறு போட்ட இடம் தான் சொர்க்கம். தோசைக்கு தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்பாத்தி வித் குருமா வேற லெவலாக இருக்கும். கடக்கும் முழுக்கும் தத்தம் கேக்குது. ஐயோ பிச்சாலே கை வலிக்குது. இருக்கிறதுலே பெரிய கஷ்டம் என்னன்னா அந்த வீச்சை பிக்கிறது தான். அதை சூடாக இருக்கும் போதே சாப்பிட்ருக்கணும். நான் என்ன பண்ணுறோம்? சரி சொல்லுங்க, இப்போ என்ன பண்ணலாம்? இப்படி கான குரல பாட்டு பாடுங்க. ஒரே ஒரு பாட்டுமா? அவங்க பாடிட்டு இருக்கிறது கேக்குதுங்க. இல்ல புரோட்டா சாப்பிட சொன்னா கொக்கு டான்ஸ் ஆடுது. அம்மா இது எவ்வளோ பெரிய ஸ்டெப் தெரியுமாம்மா? என்னது? என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு டன் முடிச்சிட்டேன். நீங்க 2 பேரும் எனக்கு ஓடி போயிருங்க, நான் சாப்பிட வர போறாங்க. சாப்பிட்டு எப்படி சாப்பிட்றீங்க? அப்படி இப்படின்னு சாப்பிட்றது ஒரு சத்தம் தான். இதான் சொன்னான், கண்ணை முட்டு வெங்காயம் சாப்பிட்டா ஆப்பிள் மாதிரி இருக்கும். கண்ணை மூடிட்டு இல்லை, மூணு மூடிட்டு. அடிப்பாவே. அப்போ நம்மளுக்கு வந்து வெங்காயத்தோட டேஸ்ட் தேவையாதான். ஆப்பிள் மாதிரி இருக்கும், அதே பத்தம் இருக்கும். சத்தியமா இல்ல, அதான் சொன்னேன்ல அதே மாதிரி தான். இப்படியே டேஸ்ட் பண்ணீங்கன்னா டைரி மில்க் சாக்லேட். எப்படி தெரியுது? பின்னாடி தெரியுதா? இல்லையே, அது அந்த ஷேப், சைஸ், திக்னஸ், மூளை. மூளை 3/4 கிலோல இருந்தா அப்படிதான் பண்ணி சொல்லணும். டைமர் செல். 101 comments. எஸ், Happy birthday. கரெக்ட். ஒரு வீடியோ ஃபுல்லா ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டே மட்டும் தான் சொல்லியிருந்தீங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா எனக்கு முன்னாடி பண்றது எனக்கு மெல்டிங் மெல்டிங் சக்கர் பாரு, வேற லெவல் பாரு. பர்த்டே வாவ். ஐயோ அப்படியே ஃபுல்லா மொத்தமா என் வாய்க்கல. ஓகே गाइस, யாருக்கெல்லாம் டைரி மில்க் பிடிக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. we are டைரி மில்க் லவ் ஃபேமிலி. ஓகே, ஆனா எனக்கு கிட்கேட் தான் அதோட பிடிக்கும். கிட்கேட் லவர்ஸ்ல வந்து ஒரு Black Heart போடுங்க. ஓகே, அதெல்லாம் சாக்லேட்னு எழுதி வச்சாலே பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்களும் ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. டைரி மில்க் பிடிச்சவங்க ஓகே गाइस, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே டாடா பை பை.